Hello dear friends, welcome to I am Civil Engineer YouTube channel. இந்த வாரம் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண பில்டிங் எப்படி எர்த்குயிக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்காக நம்ம மாற்றலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் டைமில் இதை நம்ம பண்ணுறப்ப எப்படி மாற்றலான்றதை இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்துட்டு கொஞ்சம் லென்த்தியான வீடியோவாக தான் இருக்க போகுது. அதனால் இது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் எல்லா வீடியோவுக்கும் இது நான் சொல்கிறதில்ல, முக்கியமான இந்த ஒரு வீடியோவுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பார்க்கறது உங்களோட விருப்பம். ஆனால் இது ஃபுல்லாக பார்த்தா இதோட ஃபுல் கான்செப்ட் உங்களுக்கு புரியுன்றது என்னோட அபிப்பிராயம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பில்டிங்கில் வெர்டிக்கல் மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய காலம்ஸும் ஹரிசாண்டல் மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய பீம்ஸ்லையும் இருக்கிற ரிங்ஸ், அதாவது ஸ்டிரப்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரிங்ஸை எந்த ஷேப்பில் வைக்கலாம், அது எவ்வளோ ஸ்பேசிங்கில் வைக்கலாம் அப்படின்றது எர்த்குயிக் இன்ஜினியரிங்கில் ஒரு முக்கியமான விஷயம். இதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா நான் நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர் ஆஃப் எர்த்குயிக் இன்ஜினியரிங் ஐஐடி கான்பூர்லேருந்து தான் எடுத்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதோட மெயின் நோக்கமே எர்த்குயிக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்கை வடிவமைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்று தான். அதில் சில ட்ரிக்ஸ் இருக்கு. அதை என்ஜினியர்ஸ் மட்டும் இல்ல சாதாரண மக்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டியதான் இந்த வீடியோ நான் இப்ப கொடுக்குறேன். முதல்ல ஸ்டிரப்ஸ்ன்றது என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பீம் எடுத்துக்கிட்டோம்னா அது ஹரிசாண்டல் மெம்பர், ஸ்லாபுக்கு கீழே இருக்கிறது தான் பீம். ஸோ அந்த பீம்ல பாத்தீங்கன்னா மெயின் பார்ஸ் இருக்கும். இந்த மெயின் பார் சில பர்பஸ்க்காக வேண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி இதுல இந்த மெயின் பார்ஸ் கீழே மேலே இருக்குது பாத்தீங்களா, இதை ஒன்னா கட்டுறது தான் பாத்தீங்கன்னா ஸ்டிரப்ஸ் சொல்லுவோம். இந்த ஸ்டிரப்ஸ் பீம்ல ஸ்டிரப்ஸ் சொல்லுவோம். இதே காலத்துல பாத்தீங்கன்னா டைஸ் சொல்லுவோம். ஆனா பிராக்டிகலா ஒரு பார்பெண்டர் கிட்ட நம்ம இதை எப்படி சொல்லணும்னு பார்த்தோம்னா ரிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸ்டிரப்ஸ்ன்றதும் டைஸ்ன்றதும் ரிங்ஸ்ன்றதும் மூணும் ஒன்று தான். அது ஒரு இடத்துல வைக்கிறப்போ அதோட பேர் மாறும். முதல்ல இந்த ஹரிசாண்டல் பார் எதுக்காகன்றத நம்ம பார்க்கலாம். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு பீமை எடுத்துக்கலாம். இந்த பீம் மேல இப்போ ஒரு 10 டன் லோடு வரதை இமேஜின் பண்ணிட்டோம்னா அந்த பீம் இன்னும் 2 மெயின் பீம் மேல ரெஸ்ட் ஆயிட்டு இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிப்போம். ஸோ இது ஏற்கனவே நம்ம முன்னாடி ஒரு வீடியோல இதை பத்தி தெளிவா பார்த்திருக்கோம். அதான் பில்டிங் டிசைன் இன்ஜினியரிங் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற அந்த வீடியோ. அந்த வீடியோட லிங்க் நான் மேல ஐகான்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ அதோட ஹிண்ட் அதுல என்ன சொல்லியிருக்கன்றத ஒரு ஜிஸ்ட் மட்டும் இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ இப்படி இந்த லோடு இந்த செகண்டரி பீம் மேல கொடுக்குறப்போ என்ன ஆகும்னா இங்க ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகும். அதாவது இந்த பீமை பெண்ட் பண்றதுக்கு ஒரு மொமெண்ட் இங்க கிரியேட் ஆகும். மொமெண்ட்டுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தோம்னா லோட் இன்டு பர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா லோடுக்கும் இந்த மெயின் பீமுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ்க்கு ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகும். அந்த மொமெண்ட் ரெண்டு சைடுமே கிரியேட் ஆகிறப்போ இந்த பீமை இப்படி பெண்ட் பண்ண வைக்கும். ஸோ இப்படி பெண்ட் பண்றத தவிர்க்கிறதுக்காக இங்க நம்ம கரெக்டான மெட்டீரியலை கொடுக்கறப்போ அந்த பெண்டிங்கை பேலன்ஸ் பண்ணி இந்த பீமை பெண்ட் ஆகாம தடுக்கும். அது என்ன மெட்டீரியல் பார்த்தோம்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பார்ஸ். ஸோ இந்த லாஞ்சிடியூடனல் டைரக்ஷன்ல இரும்பு கம்பிகள் நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய டிஎம்டி பார்ஸ் எல்லாம் இந்த டைரக்ஷன்ல போடுறப்ப என்ன ஆகும்னா இங்க வரக்கூடிய இந்த டென்ஷன், அதாவது பெண்டிங்ல பாத்தீங்கன்னா கீழே டென்ஷன் அதிகமா இருக்கும். இந்த டென்ஷனை பேலன்ஸ் பண்றதுக்காக இரும்பு கம்பிகளை நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம். ஸோ இப்படி கொடுக்கறப்ப என்ன ஆகும்னா இந்த பீமை அதிகமா பெண்ட் பண்ண விடாம இந்த கம்பிகள் தடுக்கும். அது போக இதுல இன்னொரு ஃபோர்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா ஷியர். அந்த ஷியர் எப்படி நம்ம விசுவலைஸ் பண்ணலாம்னா, சோ இங்க வரக்கூடிய இந்த லோடு ரெண்டு பீமுக்குமே பிரிஞ்சு போகும். சோ அப்படி பிரிஞ்சு போகிறப்ப இந்த பீம், அதாவது இந்த மெயின் பீம்ல ஒரு ரியாக்ஷன் கிரியேட் ஆகும். ரியாக்ஷன் கிரியேட் ஆகலன்னா இந்த டோட்டல் செட்டப்பே கீழே நகர்ந்துட்டு போயிடும். அதனால இந்த இடம் ஈக்குலிபிரியம் ஸ்டேட், அதாவது ரெஸ்ட்ல இருக்கணும்னு பார்த்தோம்னா எவ்ரி ஃபோர்ஸ் ஹேஸ் an equal and opposite reaction என்ற அந்த நியூட்டன் லா ஆஃப் மோஷன் படி இந்த மெயின் பீம்ல ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் கிரியேட் ஆகும். சோ ஏற்கனவே மேல ஒரு லோடு இருக்கு, கீழே ஒரு ரியாக்ஷன் இருக்கு. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஈக்குவல் ஃபோர்சஸ் தான், ஆனா ஆப்போசிட் டைரக்ஷன். சோ இது பார்த்தோம்னா ஒரு கத்திரிக்கோள் மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். கத்திரிக்கோள்ல ஆப்போசிட் ஃபோர்சஸ் ரொம்ப பக்கமா வரப்ப என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு பேப்பரை நம்ம வைக்கிறப்ப அது கட் பண்ணிடும். அதே மாதிரி இந்த பீம்ல பக்கத்துல ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஃபோர்ஸ் இருக்கிறப்போ இந்த பீமையே வெட்டுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதை தான் நம்ம ஷியர் ஃபோர்ஸ்னு சொல்லுவோம். இதை தமிழ்ல கத்திரி விசைன்னு சொல்லுவோம். சோ இந்த ஷியர் ஃபோர்ஸை நம்ம ரெடியூஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஷியர் ஃபோர்ஸ்னால கிராக்கிங் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா பீமோட இந்த பாட்டம் பகுதியில இருந்து மேல் பகுதி வரைக்கும் ஒரு 45 டிகிரிஸ் ஆங்கிள் கிரியேட் ஆகும். அதாவது இந்த பீமோட டெப்த் எவ்வளவோ அதே தான் இந்த கிராக்கோட லென்த்தும் இருக்கும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இந்த கிராக்கை நம்ம அவாய்ட் பண்ண என்ன பண்ணணும்னா இந்த கிராக்குக்கு ஆப்போசிட் டைரக்ஷன், அதாவது பர்பெண்டிகுலர் டைரக்ஷன்ல நம்ம ராட் வைக்கணும். ஸோ கீழே வரக்கூடிய இந்த டென்ஷன் பார்ஸை இப்படி இந்த இடத்துல பெண்ட் பண்ணி இப்படி மேலே தூக்கிட்டு போகலாம். ஸோ இது ஒரு வகையான ஒரு ரெசிஸ்டிவ் மெத்தட் தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக இது பண்ணுறதுக்கு நிறைய பெண்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுது. இப்போ நம்ம சின்ன டயா பார்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஒரு 16 mm டயா வரைக்கும் யூஸ் பண்ணுறோன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே 20 mm டயா பார்க்கு மேலே போகிறப்போ பார்த்தீங்கன்னா இது பெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால இந்த கிராக் வரக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் போடுறது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயமா இருக்கும். அதுக்கு தான் என்ஜினியர்ஸ் என்ன திங்க் பண்ணியிருக்காங்கன்னா இப்படி ஸ்லைடிங்காக போடாமல் வெர்டிக்கலாக ரொம்ப நெருக்கமாக போடுறப்ப என்ன ஆகும்னா இந்த கிராக்கை
ப்ரொபகேட் ஆகாம இந்த வெர்டிகல் பார்ஸ் வந்து தடுத்துரும். ஸோ இந்த வெர்டிகல் பார்ஸை தான் வந்துட்டு நம்ம ரிங்ஸ்ன்னு சொல்றோம். இது பீம்ல வரப்போ இதை வந்து ஸ்டிரப்ஸ்ன்னு சொல்லுவோம், இதை வந்து காலத்துல வரப்போ இதை டைஸ்ன்னு சொல்லுவோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு வந்து இதுல ஸ்பேசிங், எந்த அளவுக்கு அடர்த்தியா நம்ம வைக்கிறோம், ஒரு மீட்டர்ல எத்தனை ரிங்ஸ் வைக்கிறோம்ன்றது அந்த ஸ்பேசிங் பொறுத்து இருக்கு. இன்னொன்னு இதோட அமைப்பு, இது எப்படி நம்ம வந்துட்டு உருவாக்கணும், எப்படி வந்துட்டு அதோட ஷேப் இருக்கணும்ன்றது தான். ஸோ முதல்ல நம்ம இதோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார் எடுத்துக்கிறோம். இந்த பாரை வந்துட்டு பெண்ட் பண்ணாதான் அந்த ரிங் ஷேப்புக்கு வரும். ஸோ அதுக்கு இப்படி நம்ம மெதுவா இப்படி பெண்ட் பண்றப்போ, பொதுவா இப்ப பில்டிங் சைட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா ரிங்ஸ் இப்படிதான் இருக்கும். இந்த ரெண்டு எண்டையுமே வந்து இது கூட சேர்த்து இருப்பாங்க, இந்த ரெண்டு சைடையும். அந்த இடத்துல வந்து பைண்டிங் வயர் வச்சு கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த மெத்தட் வந்துட்டு சாதாரணமா அடாப்ட் பண்ற மெத்தடா இருந்தாலும் நம்ம இதுல ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்றப்போ இது வந்து எர்த்குயிக் ரெசிஸ்டன்ஸ்க்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். அது என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம முன்னாடி பார்த்த இந்த மாதிரி இதோட எண்ட்ஸ் வந்துட்டு இப்படி கொண்டு போய் சேர்த்தாம இதை வந்து இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி விட்டுரும். அதாவது ஒரு 135 டிகிரி உள் சைடு திருப்புறோம். திருப்பி அது உள்ள வரைக்கும் கொண்டு போகணும். எவ்வளவு உள்ள வரைக்கும் கொண்டு போகணும்னா, ரிங்குக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாரோட டயா வந்து ஒரு 8 mm வச்சுட்டோம்னா அதோட 10 மடங்கு, அதாவது 80 mm. இந்த ஒரு சைடு 80 mm, இன்னொரு சைடு ஒரு 80 mm. இப்படி நம்ம வைக்கிறப்ப என்ன ஆகும்னா, முன்னாடி இருந்த ஷேப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எர்த்குயிக் ஃபோர்ஸ் வரப்போ அது வந்து உருவிட்டு அப்படியே பிச்சுக்கும். ஆனா இது இந்த ஷேப்ல நம்ம வந்து உள்ள வளைக்கிறப்ப என்ன ஆகும்னா ரெண்டுமே வந்துட்டு அப்படியே மாட்டிக்கும். அதனால இந்த ரிங்கை வந்துட்டு அப்படி பிரிஞ்சு வெளியில வந்துடாது. அதனால இந்த ஷேப் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஆனா இது பண்ணி நம்ம காலத்திலையும் பீம்லயும் வந்துட்டு இந்த ஸ்டிரப்ஸ் ரிங்ஸை யூஸ் பண்றப்போ அந்த காலம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும். அடுத்தது இதோட ஸ்பேசிங் பத்தி பார்க்கலாம். ஸ்பேசிங்ல முதல்ல பீமோட ஸ்பேசிங்ஸ் பத்தி பார்க்கலாம். பீமோட ஸ்பேசிங்ஸ்ன்றது பீம்ல எது கிரிட்டிக்கலான இடம்னு பார்த்தோம்னா, எங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கிராக் வர ஏரியா தான் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியா. ஸோ கிராக் வந்துட்டு ஒரு 45 டிகிரிஸ் வரும். அது வந்து இந்த பீமும் காலமும் ஜாயின் ஆகக்கூடிய இந்த இடத்துல இருந்து ப்ரொபகேட் ஆகி 45 டிகிரி இப்படி மேல போகும். ஸோ இந்த ப்ரொபகேஷன் லென்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த பீமோட இந்த டெப்த் தான் இந்த கிராக்கோட ப்ரொபகேஷன் லென்த்தா இருக்கும். அதனால இந்த ஏரியாவை வந்து நம்ம அடர்த்தியான அந்த ரிங்ஸ் மூலியமா, அந்த ஸ்டிரப்ஸ் மூலியமா நம்ம கொடுக்குறப்போ இந்த கிராக்கை வந்துட்டு அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இது என்ன லென்த், இந்த இடத்துல எவ்வளவு ஸ்பேசிங் ஆஃப் பார்ஸ் கொடுக்கணுன்றத மேல இங்க ஒரு ஹிண்ட் மூலியமா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா கிராக் வரக்கூடிய ஏரியா வந்து இவ்வளவா இருந்தாலுமே அதை டபுள் டைம்ஸ் எடுத்து நம்ம கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதாவது 2 times ஆஃப் தி டெப்த் ஆஃப் தி பீம். ஸோ இந்த ஒரு ரீஜன் பீமோட ரெண்டு சைடுமே எங்க வந்து அது காலத்துல ஜாயின் ஆகுதோ அந்த ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிரிட்டிக்கல் ஜோன்னு சொல்லலாம். இந்த கிரிட்டிக்கல் ஜோன்ல ஸ்டிரப்ஸோட ஸ்பேசிங் எவ்வளவு இருக்கணும்ன்றது பார்த்தோம்னா, பீமோட டெப்த் இருக்கு இல்லைங்களா, அதை டிவைடட் பை 4, இல்லைன்னா இங்க யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய இந்த லாஞ்சிடியூட்னல் பார்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதோட 8 times. சப்போஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பீமோட டெப்த் வந்து 1 அடின்னு வச்சுக்கலாம், அதாவது 300 mm. 300 mmனா இந்த கிரிட்டிக்கல் ஜோனோட இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா இது 2 times, அதாவது 600 mm. ஸோ இந்த 600 mmக்கு வந்து நம்ம ஸ்டிரப்ஸை வந்து ரொம்ப க்ளோஸ் ஸ்பேசிங்கா கொடுக்குறப்போ இந்த கிராக்கை வந்துட்டு அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்பேசிங், இந்த ஸ்டிரப்ஸோட ஸ்பேசிங், அதாவது ஒரு ஸ்டிரப்ஸ்க்கும் இன்னொரு ஸ்டிரப்ஸ்குள்ள இருக்கிற ஸ்பேசிங் எவ்வளவு இருக்கணும்னு பார்த்தோம்னா, மேல இருக்கிற ஹிண்ட் படி d/4, அதாவது இந்த டெப்த் 300னா 300 டிவைட் பை 4 போட்டோம்னா 75 mm. அது ஒரு ஹிண்ட். இன்னொன்னு வந்துட்டு இங்க யூஸ் பண்ணிருக்கக்கூடிய லாஞ்சிடியூட்னல் பார்ஸ், இந்த லாஞ்சிடியூட்னல் பார்ஸ் வந்துட்டு ஒருவேளை நம்ம 16 mm யூஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த 16 mm பாரோட 8 times வந்து பார்த்தோம்னா 16 × 8 128. இந்த 128 mm தான் வந்துட்டு இது ரெண்டுலயுமே வந்துட்டு ஹையஸ்ட். ஸோ இந்த ஹையஸ்ட் தான் நம்ம இப்போ எடுத்துக்கணும். அதுல ரொம்ப நியர்பை வேல்யூன்னு பார்த்தோம்னா 125 mm, அதாவது 5 இன்ச்சுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 600 mm இந்த கிரிட்டிக்கல் ஜோன்ல 5 இன்ச்சுக்கு நம்ம ஒரு ஸ்டிரப்ஸையும் வந்துட்டு வச்சு நம்ம கட்ட வேண்டியதா இருக்கும். ஸோ இந்த 600 mmல வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டிரப்ஸ் வரும். ஆனா இந்த இடத்துல ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்டிரப் நம்ம கொடுக்கணும். அப்படின்னா வந்து இந்த இடத்துல 6 ஸ்டிரப் வரும். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் வரும். மீதி இருக்கிற லென்த் வந்து பாத்தீங்கன்னா d/2, அதாவது இது 300 mmனா அதோட பாதி வந்து பாத்தீங்கன்னா 150 mm. ஸோ மீதி இருக்கிற லென்த்துக்கு வந்துட்டு நம்ம 150 mm வந்துட்டு கொடுத்துடலாம். இது வந்து நான் கிரிட்டிக்கல் ஜோனா இருந்தாலுமே இந்த இடத்துல ஒரு லேப், அதாவது நம்ம சாதாரணமா யூஸ் பண்ற கம்பிகளோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா 12 மீட்டர் இல்லைன்னா 14 மீட்டர் வரும். அது வந்து த்ரூ அவுட்டா இங்க நம்ம யூஸ் பண்றப்போ இடையில ஒரு ஜாயிண்ட் வருதுன்னா அது வந்து அந்த ஜாயின் ஆகக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதையும் கிரிட்டிக்கல் ஜோனா கன்சிடர் பண்ணி அந்த இடத்துலயும் வந்துட்டு ஸ்டிரப்ஸை ரொம்ப நெருக்கமா கொடுக்கணும். இதுதான் பீம் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம். அடுத்து நம்ம காலம்ஸ்க்கு போறப்போ காலம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதே ஸ்டிரப்ஸ் தான், அதை வந்து டைஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அது உள் சைடா வந்துட்டு 135 டிகிரி திருப்பி 10 times ஆஃப் தி டயா,
இந்த டை என்ன டயால நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமோ அதோட 10 மடங்கு வந்துட்டு உள்ள நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பார் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஹூக் வந்துட்டு நம்ம கொடுக்கணும். அது 180 டிகிரிஸ் வந்துட்டு உள்ள திருப்பி இருக்கணும். அப்படி கொடுக்குறப்ப வந்து இந்த காலத்துல இருக்கக்கூடிய பார்கள் விலகாம இந்த ஸ்டிரப்ஸ் வந்து பாதுகாத்துரும். இந்த காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதோட அமைப்பு, இதோட ஸ்பேசிங் முக்கியமானது. அமைப்பை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸ்பேசிங்க்கு வந்துட்டு இதுல இன்னொரு ஃபேக்டர் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா இந்த காலத்தோட லீஸ்ட் டைமென்ஷன். இதுல எது சின்ன டைமென்ஷன் பாத்தீங்கன்னா இந்த டைரக்ஷன் தான். ஒருவேளை இந்த டைரக்ஷன்ல 9 இன்ச், அதாவது 200 mm இதோட டைமென்ஷன் வச்சுட்டோம்னா இந்த ஜோனை வந்துட்டு இப்ப எப்படி பிரிக்கிறாங்கன்றத பார்க்கலாம். இது வந்து இந்த ஜோன் வந்து இந்த ஃப்ளோரோட ஹைட் பொறுத்து மாறும். இப்ப கீழே இருக்கிற பீமுக்கும் மேல இருக்கிற பீமுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் தான் வந்துட்டு ஃப்ளோர் ஹைட்னு சொல்லுவோம். இதுல 3 ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்துட்டு லீஸ்ட் டைமென்ஷன், இந்த காலத்தோட லீஸ்ட் டைமென்ஷன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அது இல்லைன்னா வந்து இந்த ஹைட்டை வந்துட்டு 6 டைம் பிரிக்கணும், அதாவது டிவைட் பை 6 போடணும். இன்னொன்னு 450 mm. இது மூணுலயுமே எது அதிகமோ அதுதான் வந்துட்டு இந்த இடத்துக்கு ஜோன், கிரிட்டிக்கல் ஜோனா வந்துட்டு வரக்கூடியது. அதே மாதிரி ஸ்பேசிங் வந்து பார்த்தோம்னா டைமென்ஷன் டிவைடட் பை 4 இல்லைன்னா 75 mm. இது ரெண்டுல வந்துட்டு எது அதிகமோ அது யூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தோம்னா சப்போஸ் ஃப்ளோர் டு ரூஃப் ஹைட் இந்த இடத்துல 3 மீட்டர், அதாவது 3000 mm இருக்குதுன்னு வச்சுட்டோம்னா இந்த கிரிட்டிக்கல் ஜோன் வந்து பார்க்குறப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இதோட மினிமம் டைமென்ஷன் வந்து இந்த காலத்தோட மினிமம் டைமென்ஷன் 230 mm, அதாவது 9 இன்ச்சு. அது ஒரு ஃபேக்டர். இன்னொன்று இந்த ஹைட் டிவைடட் பை 6 பார்த்தோம்னா 500 mm, இன்னொன்று 450 mm. இது மூணுலையுமே எது அதிகம்னு பார்த்தோம்னா இந்த 500 mm தான். ஸோ இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரிட்டிக்கல் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா 500 mm, கீழே ஒரு 500 mm, மேலே ஒரு 500 mm, டோட்டலாக 1 மீட்டர் போயிடுச்சா, மீதி இருக்கக்கூடியது 2 மீட்டர். மேலேயும் கீழே இருக்கக்கூடிய இந்த 500 mm, அதாவது 1/2 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் கிரிட்டிக்கல் ஜோன். அந்த இடத்துல இந்த டைஸோட ஸ்பேசிங் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா D/4. ஏற்கனவே நம்ம Dன்றது என்னன்னு பார்த்துட்டோம். அதுதான் இந்த காலத்தோட மினிமம் டைமென்ஷன் 230 mm. அது டிவைடட் பை 4 போறப்போ 57 mm வருது. இதுல இன்னொன்னு கொடுத்திருக்காங்க, என்னன்னா 75 mm கீழே போகக்கூடாதுன்னு கொடுத்திருக்காங்க. இங்க வந்து பாக்குறப்ப இது 75 mm கீழே இருக்கிறனால நம்ம இந்த இடத்துல ஸ்பேசிங் வந்து பாத்தீங்கன்னா 75 mm தான் எடுத்துக்கணும். அடுத்தது மீதி இருக்கிற ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா வந்துட்டு D/2, அதாவது காலத்தோட மினிமம் டைமென்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது டிவைடட் பை 2. ஸோ இங்க 230 டிவைட் பை 2 போட்டோம்னா 115 mm. இந்த நான் கிரிட்டிக்கல் ஜோன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 115 mm வந்துட்டு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பாத்தீங்கன்னா லேப் வரப்போ அதுக்கு தகுந்த மாதிரி 150 mm இல்லைன்னா வந்துட்டு D/2, இது ரெண்டுல எது கரையவோ அது கொடுக்கணும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 115 mm, த்ரூ அவுட்டா நம்ம 115 mm கொடுத்துக்கலாம். அடுத்து மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பார்ஸ் இருக்கு. இது வந்து பீமும் காலமும் ஜாயின் ஆகக்கூடிய இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிரப்ஸ். இந்த ஸ்டிரப்ஸ் பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோட லென்த் ரொம்ப அதிகம் தான், ஆனா இது ஒரு சின்ன விஷயம் தான். இந்த சின்ன விஷயத்தை நம்ம கவனிக்கிறப்போ சாதாரணமா இருக்கக்கூடிய பில்டிங் வந்துட்டு எர்த்குயிக் ரெசிஸ்டன்ஸ் பில்டிங்கா கண்டிப்பா மாறிடும். ஸோ அதனால இதை கவனிச்சு சைட்ல இம்ப்ளிமெண்ட் பண்றப்போ இன்ஜினியர்ஸ் இதை ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும். அதே மாதிரி காமன் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் பாயிண்ட் உங்களுக்கு தெரியலனாலும் பீமும் காலமும் ஜாயின் ஆகிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிரப்ஸ் அண்ட் ரிங்ஸோட ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா குறைச்சு அங்க கொஞ்சம் அடர்த்தியா நம்ம கொடுக்கறப்போ அந்த இடத்துல கிராக் வராம தடுத்துக்கலாம். அதே மாதிரி அதோட ஷேப் வந்து பாக்குறப்போ சும்மா மேலாப்ல கட்டாம அதோட எண்ட்ஸை வந்துட்டு உள்குள்ள வளைச்சு விட்டு கட்டுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க. நன்றி.